ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஹோம் அப்ளையன்ஸோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா கிராம்ப்டனோட Briz Deco ஹை ஸ்பீட் சீலிங் ஃபேன். இதில் 2 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஒயிட் வித் கிரே, ப்ரௌன் வித் காப்பர். இதில் மென்ஷன் பண்ணியிருக்க ரேட் பார்த்தீங்கன்னா 2225. நான் வாங்கின ரேட் பார்த்தீங்கன்னா 1699. இந்த கிராம்ப்டன் சீலிங் ஃபேன் மேட் இன் இந்தியா. இதோட வோல்டேஜ் கன்சம்ஷன் 220 to 240. இதோட ஸ்வீப் கெப்பாசிட்டி 1200. இந்த ப்ராடக்ட் வந்து ஃப்ளிப்கார்ட் பாக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா லைட்டாக அடி வாங்கின மாதிரி இருந்தது. ஆனால் கிராம்ப்டன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பக்கா பேக்கிங்கில் வந்திருக்கு. இது கூட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அட்டாச் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த ஃபேனோட ஹெட் பாக்ஸ்ல இந்த ஃபேனோட ஹெட், அதோட சீலிங்ல அட்டாச் பண்றதுக்கான பைப், அதோட கிளாம்ப், அதோட ஒரு கப், அதோட வாரண்டி கார்டு அட்டாச் பண்ணிருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டோட பேக்கிங் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இது எவ்வளவு சேஃபா எனக்கு ரீச் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்டர் மட்டும் கிரே கலர்ல இருக்கு, சென்டர்ல ஒயிட் கலர்ல இருக்கு. இந்த கிராம்ப்டன் சீலிங் ஃபேனோட வாரண்டி பீரியட் பார்த்தீங்கன்னா 24 months. ஸோ வாரண்டி கார்டை மிஸ் பண்ணாம பத்திரமா வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் 2 yearsக்கு. இப்போ இந்த ஃபேனோட விங்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். விங்ஸும் பக்காவா பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. கிரே கலர் இருக்கிறதுல மட்டும் ஸ்கிராச்சஸ் விழக்கூடாதுன்னு கார்ட்போர்டோட கவர் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. டோட்டலாக ஒயிட் அண்ட் கிரே கலர் இருக்கனால இதோட அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாக நீட்டாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டோட பில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளிப்கார்ட் பாக்ஸோட அட்டாச் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டோட பில்லையும் இந்த வாரண்டி கார்டையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வச்சுக்கோங்க. இன் கேஸ் ஆஃப் எனி கிளைமிங்னா இதுதான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலாக கிராம்ப்டன் சீலிங் ஃபேன் அசம்பிள் பண்ணதுக்கு கூட அதோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. 1700க்கு வர்த்தி பை.